சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். காலத்தின் மாற்றத்தால் இப்போது உணவகங்களின் வடிவமைப்புகளும் மாறிக்கொண்டே வருகின்றன. உணவு என்பது பொழுதுபோக்கு அம்சங்களுடன் சேர்த்து வழங்கப்பட வேண்டும் என்ற நிலை தற்போது வந்துவிட்டது. சாதாரண உணவகங்கள் முதல் ட்ரக் உணவகம் வரை அறிமுகம் செய்யப்பட்டு விட்டது. மக்களை கவரும் பொருட்டு பலரும் பலவிதமான யுக்திகளை கையாண்டு வருகின்றார்கள். அந்த யுக்திகள் மக்களை கவர்வதோடு தொழிலினையும் பெருக்க உதவி செய்கிறது. உணவகத்திற்கு வரும் வாடிக்கையாளர்களை கவருவதற்காக விதவிதமான உணவு வகைகளை தயாரித்து அசத்தும் உணவகங்களுக்கு மத்தியில் கண்டெய்னர்களை பயன்படுத்தி அமைக்கப்படும் உணவகங்கள், ரயில் பெட்டி போன்ற அமைப்பில் கட்டப்படும் உணவகங்கள், பனிக்கட்டி உணவகங்கள் ஆகியவற்றை பற்றி நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் ஒரு விமானத்தையே உணவகமாக மாற்றப்பட்டது குஜராத் மாநிலத்தில் இதுவே முதன்முறையாகும். குஜராத் மாநிலம் இந்தியாவில் ஒரு கலை மாநிலம் என்பதனை இந்த ஹைஃப்ளை என்று அழைக்கக்கூடிய விமான உணவகம் மெய்ப்பித்து காட்டியிருக்கிறது. இதன் உரிமையாளர் வாடிக்கையாளர்களின் மனங்களை ஈர்த்து சொக்க வைக்கும் விமான உணவகத்தை வடிவமைத்திருக்கிறார். அந்த வித்தியாசமான விவரங்களை அறிந்து கொள்வதற்காக உங்களை ஓப்புடன் அழைக்கிறது மௌனத்தின் சப்தங்கள். குஜராத் மாநிலம் வதோதராவில் டார்சாலி என்ற பகுதியில் புதியதான முறையில் விமான உணவகம் ஒன்று திறக்கப்பட்டிருக்கிறது. பெங்களூரில் உள்ள ஒரு நிறுவனத்திடம் இருந்து ஏர்பஸ் 320 ரக விமானம் வாங்கப்பட்டு இந்த உணவகம் உருவாக்கப்பட்டுள்ளது. ரூபாய் 1.4 கோடிக்கு இந்த விமானம் வாங்கப்பட்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்க செய்தியாகும். விமானத்தின் ஒவ்வொரு பகுதியும் வதேதராவிற்கு லாரியில் கொண்டு வரப்பட்டு உணவகமாக மாற்றப்பட்டு 2021 ஆண்டு அக்டோபர் மாதம் 25ஆம் நாள் இந்த விமான உணவகம் திறக்கப்பட்டிருக்கிறது. இந்த உணவகமானது இந்த உலகத்தின் 9வது விமான உணவகமாகும். இந்தியாவில் சேதமடைந்த விமானங்களின் உதவியுடன் உருவாக்கப்பட்ட 4வது உணவகம் ஆகும் இது. ஆனால் குஜராத் மாநிலத்தில் இருக்கக்கூடிய விமான உணவகங்களில் இதுவே முதலாவது என்பது மிகவும் குறிப்பிடத்தக்கது. இந்த உணவகத்தில் ஒரே நேரத்தில் 106 பேர் வரை அமர்ந்து உணவு உண்ணலாம். வாடிக்கையாளர்கள் உண்மையாகவே விமானத்தில் அமர்ந்து உணவு உண்பது போலவே அந்த அதிர்வுகளையும் சூழ்நிலையையும் உணர்ந்து வருகிறார்கள். இந்த உணவகத்தின் பணியாளர்கள் விமான பணிப்பெண்கள் போன்ற ஆடைகளை அணிந்து கொண்டு பணியாற்றுகிறார்கள். இங்கு பஞ்சாபி, சீனம், கான்டினென்டல், இத்தாலியன், மெக்சிகன் மற்றும் தாய்லாந்து உணவுகள் வழங்கப்படுகின்றன. இருந்தாலும் பெரும்பாலான மக்கள் இங்கு வரும்போது குஜராத் உணவு வகைகளையே விரும்பி உண்பதாக நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மெஹபூப் முஹி என்பவர்தான் இந்த விமான உணவகத்தின் வடிவமைப்பாளர். இவர் சுமார் 2 கோடி அளவு செலவு செய்து இந்த உணவகத்தை திறந்திருக்கிறார். இது அப்பகுதி மக்களிடையே பறக்கும் ஹோட்டல் என்று பிரபலமடைந்து வருகிறது. பொதுமக்களிடமிருந்து நல்ல வரவேற்பு கிடைத்திருக்கிறது. சென்னையில் உள்ள விமான நிறுவனத்திடமிருந்து பியூஸ்லேஜ் மற்றும் இன்ஜினை இதன் உரிமையாளர் வாங்கியிருக்கிறார். பிறகு உட்புறத்தை அழகுபடுத்துவதற்காக வதோதராவை சேர்ந்த நிறுவனத்திடம் இது ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. இங்கு உணவு அருந்த வரும் வாடிக்கையாளர்களுக்கு விமானத்தில் பயணிக்க எப்படி டிக்கெட் வழங்கப்படுகிறதோ அதே போல போர்டிங் பாஸ், இருக்கை எண் ஆகியவை அடங்கிய ஒரு அடையாள அட்டை அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. விமானத்தில் பயணிக்க முடியாமல் அதற்கான வசதி இல்லாமல் இயங்கக்கூடிய பலரும் இந்த விமான உணவகத்திற்கு சென்று தங்களது ஏக்கத்தை போக்கிக் கொள்ளலாம். இதன் அட்டகாசமான வடிவமைப்பு அனைத்து மக்களின் உள்ளத்தினையும் வெகுவாக கவர்ந்துள்ளது. பணியாளர்களை அழைப்பதற்காக விமானத்தில் உள்ளது போலவே இதில் சென்சார்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. இந்த உணவகத்திற்கு படையெடுக்கும் மக்கள் உணவு அருந்திய பின்னர் புகைப்படம் எடுத்து கொண்டாடி வருகின்றனர். இதனால் இந்த உணவகம் தற்போது இணையதளத்தில் வைரலாகி வருகின்றது. என்ன ஒரு புத்திசாலித்தனம்! காயலாங்கடைக்கு போக வேண்டிய விமானத்தை வாங்கி ஒரு ட்ரெண்டிங்கான உணவகத்தையே அமைச்சிட்டாரு இந்த மெஹபூப் முஹி. செம்ம ஐடியாங்க. முஹி ஒரு ஐடியா மன்னன் என்று பலரும் பலவிதமாக பாராட்டி வருகிறார்கள்.
சாதாரண கல்லினை கூட சிற்பமாக மாற்றினால் அவன் சிற்பி என்று அழைக்கப்படுகிறான். ஒரு பயனற்ற விமானத்தை ட்ரெண்டிங் உணவகமாக மாற்றி இருக்கக்கூடிய இந்த வடிவமைப்பாளர் மெஹபூப் முஹி அவர்களை என்னவென்று அழைப்பது, எப்படி புகழ்வது என்ற சந்தேகத்துடன் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.